Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நாம உருளைக்கிழங்கு போண்டா செய்ய போறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். 5 உருளைக்கிழங்கு வேக வைத்து தோல் உரிச்சு வச்சிருக்கோம் பாருங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கோங்க. 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சிறிய துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கோங்க. 2 கொத்து கறிவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இது கூட நீங்கள் மல்லித்தலை கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 250 கிராம் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்துருக்கோங்க. இதிலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்குங்க. நம்ம தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ இது போல் நல்லா கலந்து எடுத்துட்டோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேங்க. 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி, கறிவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/2 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ பாருங்க நல்லா ஆறிடுச்சு. இது போல் உருண்டை பிடிச்சு வச்சுக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் சேர்த்துருக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இது போல் நம்ம போண்டா போட்டு எடுத்துக்கலாங்க.
ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாங்க. நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு போண்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.